சத்தம் கேட்டுச்சு. சரி வந்து பார்ப்போம்னு சொல்லி பார்த்தேன். மொட்டை எனக்கு சவுண்டு கேட்காது, இருந்தாலும் போட்டு பார்க்குறேன். அட மொட்டையா, எங்கடா போன மொட்டையா? மொட்டை திருட்டுத்தனமாக பின்னாடி வந்து அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத. இந்த வேலை தான் நம்மளுக்கு வாங்குறது. நான் ஒரு பைத்தியங்க, அது வந்து வராதுன்னு அவன் மொட்டையாக மரமாட்டான்னு தெரிஞ்சும் நான் பாருங்க இன்னும் விளாண்டுட்டு இருக்கிறேன். ஓ யாருங்க அது? ஏழு கிராணி ஏங்க, அவன் மொட்டை தைசனை வாங்கன்னு சொன்னவொடனே இது வந்துடுச்சுங்க. சரியான திருட்டுக்கல்வி. இன்னைக்கு நம்ம சொட்டை தைசனமாச்சும் வாங்கி தரோம் உங்களுக்கு. ஆறுங்க போகுது சரியான திருட்டு கழுவிங்க. நான் கூட பார்க்கல, அது ஓட்டுக்கு வருது. பாருங்க, திருவிழாவுக்கு போகிறோன்னு நம்மக்கிட்ட போய் சொல்லி மொட்டையை மேலே கை வைக்கிறோன்னு சொல்லி அது வந்துடுச்சு. சரியான கழுவிங்க. அட போடா, இந்த மாதிரி எல்லாம் இப்போ தான் வருவானுங்க. என்னங்க எங்கே போகுது? இந்த வழியாக போதா? சந்தோஷம், போய் தொலைஞ்சிடும் அப்படியே. போயிடு போயிடுச்சுங்க. நல்ல கடை போயிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம்? இது எடுத்துன்னு அது வேணாம், எடுப்போம். போய் எடுத்து போட்டு வந்துடலாம். எதுக்கும் போய் போட்டு வந்துடலாம். மேலே போயிட்டு போட்டலாமா? போடாச்சு கைஸ். இதுதான் வதுர இன்னைக்கு இருந்து வந்துட போகுது திடீர்னுட்டு. வராதுன்னு நினைக்கிறேன். இன்னும் வரல. வந்தால் வரும். ஏன்னா சில டைம்ஸ் அப்படி தாங்க. அன்றைக்கி நான் விளையாடும் போதும் இந்த பக்கம் சவுண்டு போட்டு மேலே ஒரு மாதிரி வந்துச்சு. சரியான பயம் கட்டி விட்டுச்சுங்க. அதான் திரும்பி ஒருத்தான் ஒரு செக் பண்ணிப்போம். வர மாதிரி தெரில. போவோமா? பயமாக தான் இருக்குது. நடக்கிற சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது. என்ன பண்ணி தொலைகிறது எல்லாம் இது தலை எழுத்து அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான். இந்த வழியாகவும் அதுதான் தான் பார்க்கலாம். இதுதான் ஒன்றும் தெரில, வர மாதிரியும் தெரில. சரி வராது போல். எதுக்கு ஒரு தடவை இருந்து பார்க்கலாங்க. பயத்தை கிளப்பி விடுதுங்க. இங்கே இந்த மொட்டையாக வருவான்னு சொல்லி மொட்டையாக வருவான். அப்பா குதிச்சிட்டோம். பயம் உசுறு போகுதுங்க. இதுவும் அப்புறம் மொட்டையா மாதிரி ஆகிருப்போது. பின்னாடி இந்த அடிக்கிற வேலையை வச்சுக்க போகுது. ஒரு இது வச்சுக்கலாம். எடுத்துக்கும் வரும்போது ட்ரிக்குன்னு ஒரு சத்தம் கிடைச்சி அதில் தான் வந்துட போகுது. இப்போ போட்டு பார்ப்போம். சத்தம் வருது பார்க்கலாம். சரியான திட்டு கழுவிங்க இன்றைக்கி. பார்க்காம விட மாட்டேன். நீ பாருங்க, சரியான அடி கொடுக்க போகுது ஜனிக்கு. வா வாங்க நில்லு. இங்கே ட்ராப்பை போட்டால் அடி செத்துருவேன். ட்ராப் போட்டால் செத்துருவேன். ஒன்று இந்த மாதிரி திருட்டு கழுவினா பார்த்ததே இல்லைங்க. போது பாரு சரியான திருட்டு கழுவிங்க. என்ன பண்ணுறது? அது இப்போ சொட்டையை பார்த்துருக்கீங்களா? வெள்ளையா கருப்பா? அது ஒரு சொட்டை. என்னங்க ட்ராப்பை போட்டு திரும்பி வருது. சரியான திருட்டு கழுவியாக இருக்குதுங்க. அப்படியே எங்கே போயிட்டேன்? அங்கிட்டே போயிடு. திரும்பி வந்தே செத்து போயிடுவேன் நாயே. போ அப்படியே போ. ரொம்ப பண்ணாத. சும்மா மூச்சா பாடுறாத. சொட்டையை பாருங்க, தரிசனம். இருங்க ட்ராப்பில் மாட்டிக்கலாம் கூடாது. ஸோ இதில் போட்டுருவோம்ல ஒரு அடி. பொடி போட்டோம். கட்டில் கொழிஞ்சிக்கலாங்க. இப்போ ட்ராப்பு சத்தம் கேட்டால் வேகமாக ஓடி வந்துடுதுங்க. போட்டோம்னா ட்ராப்பில் சீக்கிரம் வருது பாருங்க. திருட்டுக்குழுவிங்க. அப்படியே வேகமாக வருவா. சரி என்ன பண்ணுது? ட்ராப்பை வாங்குது. என்ன பண்ணுதுன்னு தெரியல. எங்கள் ட்ராப்பை போட்டு திரும்பி செத்துருவேன். அடி போவேன். மூஞ்சாக குத்துவேன். எங்கே போகுது? திரும்பி இந்த பக்கமாக போதா? போவான். இப்போ ஒரு நாள் மொட்டையில் அடிக்கிறனா இல்லைன்னு மட்டும் பார். மொட்டை மண்டையில இரும்ப தூக்கி அங்கே ட்ராப்பை போட்டு இங்கே வந்து பாருங்களேன். சரியான திருட்டு கழுவி. போய்த்தல். ஐயோ, இப்படிலாம் பண்ணிங்கன்னா உசுறு போங்க. அம்மா பயந்து தொலைகிறேன் நான். கிராணி விளையாண்டே ரொம்ப நாள் ஆச்சுங்க. அதான் ஒரு மாதிரி பயத்தை கிளப்பி விடுது. எங்கே போகுது? அங்கிட்டு போய் என்னை பார்த்துட்டு செத்து போயிடுவாங்கம்மா. சும்மா விட மாட்டேன் உன்னை. போ போயிட்டா.
மொட்டையாக இருந்தால் இது பண்ண இந்த பின்னாடி வந்து அடிக்கிறது அப்படி வருது இப்படி வருது இப்படி போயிட்டு இருக்கும்போது பின்னாடி வந்து அடிப்பான். சரியான முறத்தலாம். ஐயோ கண்ணு ஓடு மாசு. ஐயோ ஐயோ தரிசனம் தரிசனம் எல்லாம் தரிசனம். இன்னைக்கு பார்ப்பீங்க தரிசனம் பார்ப்பீங்க. இன்னைக்கு ஹெலிகாப்டர் ஸ்கேப் தான் பண்ண போகிறோம். எல்லாம் கிடைக்கிது நிறையா. வா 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 வேலையில் பாரு. வா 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 சீக்கிரம் ஒரு அடியை போட்டு வச்சுருவோம். வா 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 சீக்கிரம் வாயா. வேறு வேலையில் பாரு. அதெல்லாம் வாமா என்னம்மா பண்ணுறேன். என் அப்பா வருது. வா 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 அடி வாங்க. அந்த சைல்டுக்கிட்ட பார்த்தீங்களா? சைல்டுக்கிட்ட வந்து ஏதோ ஃபுட்டு இல்லை கிளாஸ் யூஸுங்க. சூப்பரு கிளாஸ் யூஸு. அந்த சைல்டுக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ இருந்துச்சா. நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். டோர் லாக் வச்சு நம்ம எதுவும் பண்ண போகிறதில்ல. ஃப்ரெஞ்சு சூப்பர் பயங்கரம் எல்லாம் கட்டிக்குது. சரியான எஸ்கேப் பண்ணி கிராணி மண்டையிலேயே ஒரு அடியை வச்சு போவோம். நாங்கள் தரிசனம் கிடைக்காம பார்ப்போம். நாங்கள் மறைஞ்சி போச்சுங்க. அது சைல்டு பாருங்க. ஃபோட்டோ இருக்குது. படிக்கிற வயசில் போய் படிக்கிற வயசில் போய் படியாமல் என்ன பண்ணுறான் பாரு. பிறக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா என்னாச்சுன்னா ஸ்லெண்டர் மேனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதோட இந்த சைல்டுக்கோட அப்பா இருக்குது பார்த்தீங்களா, ஸ்லெண்ட்ரினாவோட ஹஸ்பண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பைடர் கடிச்சிடும். அதனால் வந்து இப்போ ஸ்பைடர் கடிச்சனால அப்புறம் ஸ்லெண்ட்ரினாவுக்கு பிறக்க குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பைடராக பண்ணிடுச்சு. அது சொல்கிறாங்க. உண்மையானு தெரில. நாம் இன்னும் ஜாதகம்லாம் பார்க்க முடியாது. ஸோ கன்று எதுவும் கையில் வச்சுப்போம். 2 நிமிஷம் ஆயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். கீழே போடு வருதான்னு பார்ப்போம். கிளவி வாகனம் சுட்டுட்டு போயிடுறேன். அப்புறம் இந்த சைல்டு சுடும் போது திரும்பி வந்து அடிக்கும். வந்து தொலை. வருத்தம் என்னங்க இது வருத்தம் வர மாதிரியே தெரில. சைல்டு வேறு உள்ளார போய் தொலைஞ்சிச்சு. 2 நிமிஷம் ஆயிருக்குங்க. அம்மா வந்து தொலைய உசுறு போய் தொலையுதுவா. இலையா வாழை என்னலே பண்ணுற அங்கே உக்காந்துக்கிட்டு. ஒரு திருட்டு கல்வி பார்த்தேன். கையில் கன்று இருக்கும் போது வருது. வாமான ஒன்று சுட்டு விட்டாத சாவடிப்பேனா. எதுக்கு எனக்கு இந்த தேவையில்லாத வேலை. ஏன் வரமாட்டேங்குதுங்க கையில் கன்னுக்கு ஒன்று. இருங்க இப்படி சைடில் எட்டி பார்ப்போம். இந்த ஒரு திடீர் வந்துட போகுது. இதுவும் அப்புறம் கொஞ்சம் தாத்தா மாதிரி தான் பண்ணுது. போகும்போது அந்த பக்கம் வந்து அடிக்கிறது, லெஃப்ட் வந்து அடிக்கிறது, பேக்கில் வந்து அடிக்கிறது. சரியான திருட்டு பசங்க. அது வந்து பெல் அடிச்சிட்டு அது வரும்னு நினைக்கிறேன். அது ஒரு பெல் அடிச்சிது. நான் இப்போ கன்று கீழே போட்டு வர வைக்கிறேம்மா. வேறு வேலை எனக்கு வேறு வேலை இல்லை பாரு. மண்டைய உசுறு போயிட்டு இருக்குது. வர மாட்டேங்குது பாருங்களேன். ஓய்யோ துட்டு ஓடுது போருக்கு. நம்மளை பார்த்தோன்னே அப்படியே வேகமாக வருது. வாங்க ஏங்க சைல்டுக்கிட்ட போயிட்டேன். ஒரு ஃபோட்டோ அதை எடுத்து வந்தாலும் அப்படி எடுத்துருவேன்டா. எதுக்கு நம்ம கடி வாங்கிட்டு. தரிசனம் அழகுது. ஆஹா கையில் மொட்டையும் ஃபோட்டோ மொட்டையும் தரிசனம் ஆகிக்கோங்க. ஆனால் உண்மையான தரிசனம் இல்லை, ஃபோட்டோ தரிசனம். இதான் பார்த்து தூங்குவான். கிளவா இன்னும் ஏமாத்து பாருங்களேன். கிழவன் இருப்பான் காது கேட்காது. ஈஸியாக அவனை எஸ்கேப் பண்ணிடலாம். ஸ்மார்ட் பிளக்கா ஈஸியாக எஸ்கேப் பண்ணிடலான்னு பார்த்தா 10 காணும். சரியான திருட்டு கழுவிங்க. மொட்டையன் வந்து ஊருக்கு போயிட்டான் போல். இது இவங்க போட்டுடலாம். சரி மொட்டையன் தானே பார்த்துக்கலாம் சொல்லி போனால் எனக்கு உசுறு எடுக்கவே பிறந்துருக்குதுங்க. திடீர்னு பார்த்தா இந்த கிராணி இது இருக்குது. ஐயோ உசுறு போகுதுங்க. ஸோ தரிசனம் பார்த்தீங்களா, அது சந்தோஷம் இருக்கும். ஓகே போட்டாச்சு. இங்கே என்ன இருக்குது, ஒன்றுமே இல்லை. ஹெலிகாப்டருக்கு எங்கேயோ போட்டாங்க, ஞாபகம் இல்லை. இங்கே என்ன ஒன்றுமே தர மாட்டேங்கிறாங்க. ஹெலிகாப்டருக்கு இங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாங்க ஹெலிகாப்டருக்கு இங்கே தான் போட்டோம். நடுவில் ரெக்கார்டு வந்து இதாகிடுச்சிங்க. ரெக்கார்டு இதனால இது பண்ணேன். கேஸ் நான் எடுத்துகிட்டேன் ஏற்கனவே. அடுத்து வந்து பார்த்தா கிராணி 3 அதோட வீட்டுக்கு போகலாம். அது 3 பேர் தான் இருப்பாங்க. இன்றைக்கி நான் அவங்க அதில் போய்ட்டு கிழவனை பார்த்துக்கிறேன். கிழவனை அங்கே போய் பார்த்துக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து இந்த கிராணி வந்து அடித்து பொலக்க போனால் கிளாஸ் ஃபியூஸ் இங்கே போகிற ஞாபகம் இருக்கா. கிளாஸ் ஃபியூஸ் போய் இங்கே போட்டு வந்துடலாம். மொத்தத்தில் இன்றைக்கி ஒரு அடி கூட வாங்கலைங்க. அது வரைக்கும் சந்தோஷம்.
சரி வாங்க, அடுத்து வேறு என்ன வேணும்? டக் டேப். ஆமாங்க, டக் டேப் எங்கே போட்டோம்? ஐயோ, என்னடா என்னடா எங்கடா போட்டோம் டக் டேப்பு? ஐயோ பயமாகுதுங்க. ஐயோ கன் எடுத்துக்கலாங்க, திடீர்னு அதுக்கு வந்துட்டு போகுது. நீ எதுக்கும் ஒரு சவுண்டை போட்டு வர வச்சிடலாம். வா நீ வாமா, நீ வா. உன்னை அடிச்சுட்டு எங்கே வேணா போகிறேன். வந்து தொலையா. ஐயோ அம்மா, நான் சீக்கிரமே எஸ்கேப் பண்ணிட்டு போவேனா? எதுக்கு தேவையில்லாத உங்ககிட்டலாம் இந்த வில்லேஜம்லாம் காட்டிக்கிட்டு. வா சீக்கிரம் வா, எடுத்து போடுவு. வா வா நீ வா. ஐயோ தப்பாச்சு. ஐயோ ஐயோ, ஏங்க புல்லட்டு மிஸ் ஆயிடுச்சுங்க. ஒரு அடி கூட வாங்குறேன்னு நினச்சா அடி வாங்கிட்டோமே. மக்களே, ஒரு ஏப்ரல் போல ஏற்கனவே நம்ம ஒரு அடியை வாங்கிட்டோம். ஏப்ரல் போல். ஸோ வந்து பார்த்தா நடுவில் வந்து ஆடு பாயம் வந்துட்டான். அதனால தான் வந்து ரெக்கார்டு கட் ஆகிடுச்சு. வா வா வா. ஐயோ நொண்டி நொண்டி நடக்க வச்சிங்களே. அடே உன்னை சும்மா விட மாட்டேன்டா சொட்டையா, சும்மா விட மாட்டேன்டி. ஆன் பண்ணி விட்டுறலாம். இது இந்த பக்கம் வந்துடும், நம்ம அந்த ஓடி போயிடலாம். அப்போலாம் சின்ன வயசுலாம் எனக்கு நானே நட தெரியாதுங்க. நான் அப்போ அடிக்கிற விளையாண்டுட்டு இருப்பேன். அதான் எப்படி போகிறது, ஜாய்ஸ்டிக்கு கூட எனக்கு பிடிக்க தெரியாது. இப்படின்னு தான் ஆட்டின்னு இருப்பேன். எங்கேயோ போவேன். அப்புறம் மேலே வந்து அந்த மார்னிங் பின்னாடி அடிப்பான் பார்த்தீங்களா, அந்த கீழே இருக்கிற டைனோசருக்கு, டைனோசர் அது ஆக்டோபஸ்க்கு சோத்தை போட்டுட்டு அப்படியே பின்னாடி தான் வச்சுக்குவான். எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஐயோ பயந்துருவேன் நான் சின்ன வயசுலாம். ஸோ இந்த லெவலாம் பயமே இல்லை. ஹெலிகாப்டர்ஸ்க்கு எப்படி எங்கள் அக்கா முன்னாடி பண்ணுறாங்க, அசிங்கமாக இருக்குது எங்கள் அக்காவுக்கு. ஏன்னா எங்கள் அக்கா அதுக்கப்புறம் கமலா விளையாண்டாங்க. கமலா விளையாட கமலா அந்த கமலா கேமில் பயந்துட்டு போய் அந்த கபோர்டுக்குள்ளேயே விழுந்துருக்கேன். ஏன் அன்றைக்கி வர மாட்டேங்கிறா வந்து தொலையா. என்னங்க கிராண்டுக்கே காது கேட்கலையா? ஐயோ சும்மாவே இருக்க மாட்டாங்க. இதில் வேற இப்படி நம்ம ஆன் பண்ணி விட்டோம். வருவாங்களா? வந்து தொலைதான்னு பாருங்க, இங்கே நிற்க வச்சுச்சுன்னு. ஐயோ கடவுளே கடவுளே, உயிர் எடுக்க பிறந்து வந்தவளா இருப்பா போல. ஏன் ஐயோ ஐயோ ஐயோ, நான் டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறேங்க. ஒத்தனை வந்து தொலைய வேண்டித்தானே என்ன இப்போ? சும்மா வரது விட்டு விட்டு தேவையில்லாத வேலையை பண்ணிக்கிட்டு. ஏலே வாழை, என்னலே பண்ணுற? என்னதான் பார்க்குறேன் நான், எனக்கு தெரியாதுங்க. நான் போய் ஆன் பண்ணி விட்டு வந்துடுறேன். தேவையில்லாத வேலையை பண்ணிட்டு இருக்குதுங்க. தேவையே உனக்கு இதெல்லாம் தேவையே உனக்கு அதனால் தேவையே அது. அதாவது எப்படின்னா, நம்ம கரெக்டாக இது ஆன் பண்ணும்போது அந்த சைல்டும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே பெல் அடிச்சு விடுது. கிராணி போய் சோத்து போட போயிடுது. இப்போ நம்ம ஆன் பண்ணி விட்டோம். வந்து இப்போ பாருங்க, இப்போ வருது. அப்போ மேலே வந்துடலாம் கைஸ். டக்டேப்பை எங்கே போட்டு தொலைஞ்சேன்னு வேறு தெரில. ஐயோ ஐயோ, இந்த டக்டேப்பு நம்ம தட்டி விட்டோம் வந்தோம். இது இப்போ வருதான்னு பார்க்கலாம். இதை வந்து தொலைப்பா ஏதாச்சும் வா. இப்போ தட்டி விடலையா? சரிங்க, இதான் அடா போட்டுவிடலாம். ஐயா வாப்பா, எனக்கு தேவையில்லாத வேலை இதெல்லாம். எனக்கு டக்டேப் எடுக்கலாமா? வந்து சுட்டுட்டு போகலான்னு பார்த்தா அதுகளும் தொட்டிக்கிது பாருங்க. சரியான துருட்டு கிளவி. அந்த சைல்டு பார்க்குறான். டே படிக்கிற வயசு போய் படுற அப்படா, படிக்கிற அப்படா. படிக்கிற வயசில் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறான் பாரு. மூஞ்ச பாரு, இவன் ஸ்பைடர் மாதிரியே வரும். ஸ்பைடர் மாதிரி தான் இருக்கும். சும்மா சொன்னேன். இது வர மாதிரி தெரிலங்க. ஒரு இது சவுண்டு அது போட்டுச்சுன்னா வருது. சரியான திட்டு கழுவி. நீங்கள் ஒன்று டொம்முனும் கீழே உழுவுது கன்று, அந்த சவுண்டுக்கெலாம் வர மாட்டேங்குது. இந்த பொடியாக இருக்கான் பார்த்தீங்களா, ஸ்பைடர் பொடியை, அவன் இங்கே போடுங்க இன்னொன்று வருது. இந்த சும்மா கையில் போடு அடித்தேன். இந்த கையில் தான் அடித்தேன். சரிங்க, டக்டே இப்போ எங்கே போட்டு தோணுன்னு தெரிலங்க. எங்கே? ஐயோ இம்சை எனக்கு. இது இம்சை பிடிச்சது. ஐயோ ஒரே குழப்பமையாக இருக்கு. இங்கே தான் இருக்கா டக்டேப்? ஐயோ சாரி மக்களே இவ்வளோ நேரம் உங்களை இது பண்ணி வச்சிட்டோம். மன்னித்து விடுங்கள். அடிச்சு விட்டோம். இப்போ போய் ஒவ்வொரு பீஸ் ஆஃப் பிக்சர், அதாவது ஒவ்வொரு பீஸ், இந்த மொட்டையை ஃபோட்டோ பீஸாக கிடக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் ஒவ்வொன்றும் எடுத்துருவாங்க. ஐயோ காலு ஒட்டைக்குதுங்க, கொட்டக்குன்னு சவுண்டு வருது. அடுத்து இன்னொரு ஃபோட்டோ, இந்த மொட்டையை மூஞ்சுக்கிற ஃபோட்டோ. ஐயோ இந்த ஃபோட்டோலாம் நான் வீட்டில் மாட்டி வச்சுக்கோங்க, ஒரே சகுனம். அதாவது பார்த்திங்கன்னா, காலையில் எழுந்தோடனே மொட்டையை ஃபோட்டோ, மதியானம் தூங்கும்போது மொட்டையை ஃபோட்டோ, சாயந்தரம் தூங்கும்போது மொட்டையை ஃபோட்டோ, நைட்டு தூங்கும்போது மொட்டையை ஃபோட்டோ,
ஐயோ இதெல்லாம் வீட்டில் வச்சோன்னா அவ்வளோதான். வீடு என்ன ஆகுது, வீடே போயிடும் அவ்வளோதான். நம்ம என்ன பண்ணுறது, வாங்க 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 வாங்க, ஒவ்வொன்றா போட்டு வர வேண்டியதாக அழியே இல்லை. கேஸுலின்னு இது தாங்க எல்லா பாட்டிலையும் ஒரே மாதிரியே இருக்குது. நாம் தான் ஒவ்வொரு பாட்டிலையும் வெந்து வெந்து அடி வாங்கிட்டு வரோம். சரி மக்களே, இதோட இந்த கேம் அப்படியே முடிச்சுக்கலாம். இருங்க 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 இன்னும் செட் பண்ணுற வேலையெல்லாம் இருக்குது. வாங்க வாங்க, மேலே போவோம், மேலே போவோம். எங்கே போடு, ஆமாம் கிளாஸ் பீஸ் யார் எடுக்கிறது? ஐயோ ஒவ்வொரு தடவையும் கீழே கீழே விழுவுறோமே. கீழே விழுவுறதுக்கெலாம் கட்சி நிற்கிறானுங்க சரியானமா. என்னடா டிவி டெவலப்பர்ஸ். சரிங்க வாங்க வாங்க மேலே போ, எல்லாம் ஒரே இடத்துல கிடக்குது, என்னென்ன எங்கே இருக்குன்னு தெரில. சரி வாங்க, இந்த ரூமா, இந்த ரூம் இல்லைங்க அந்த ரூமு. டுமில் அம்மாடி ஏங்க ஃபோட்டோ ஃபோட்டோ போட்டோ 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 இந்த ஃபோட்டோ வை. அடுத்த போட்டோ போட்டோ அடுத்த போட்டோ மொட்டையை மூஞ்சிக்கிற போட்டோ. ஐயோ இவன் கண்ணை போடுன்னு கருவிலையுமே இல்லைங்க இவன் கண்ணில். போடு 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 பயங்கரம். அடுத்த என்னங்க எல்லாமே இருக்கு. ஐயோ கச்சிச்சு அவ்வளோதான், இது ஓப்பனே. வாங்க இதில் இங்கே பார்க்கலாம். வெப்பன் கீ முட்டா பசங்களா இப்போ போய் கொடுக்குறானுங்க வெப்பன் கீ பாருங்க, எவ்வளோ புல்லட்டு தரானுங்க. டே இப்போ நான் போய் எடுப்பேனடா, எங்களால் தேவையில்லாத. ஐயோ சிக். சரி வாங்க, எங்கே இருக்க கன்னு? அந்த கன்று அங்கே இருக்குது. ஸ்டன் கன் எடுத்துருவா. ஐயோ அது ஐயோ ஐயோ இப்போ சொல்லலான்னு தானே. என்னங்க அவங்க போட்டாங்க பயங்கரம். நல்ல பசங்க கொடுக்குறாங்க. அடுத்து இப்படி வந்ததுக்கப்புறம் இப்போ குட்டியாக வரும். அது போட்டால் சூப்பர். இது திரும்பி அங்கிட்டு வரட்டும், இங்கே இருக்காது. அப்பா போட்டுக்கோ, பயங்கரம். வாங்க அந்த கிளாஸ் வியூ செட் அந்த கிளாஸ் ப்ளூஸ் எங்கே இருக்கீங்க சார்? சார் எங்கடா வரீங்கடா? இங்கே இருக்காங்க. எங்கே போய் உருண்டுட்டு போயிடுச்சு பாருங்க. இது மாதிரி உருண்டுட்டு திரும்பி ஓட்டிக்கு போமா. ஐயோ அது சவுண்டு கேட்டு கிராணி வருமா. ஐயோ எல்லாம் நினச்சி பார்க்க தேவையால. அப்புறம் 3 நாளில் முடிச்சுக்கலாம், எதுக்கு தேவையில்லாத வேலை. இருங்க ஐயோ வச்சுட்டோமா. சரி சொல்லிட்டு சொல்லி வைக்காமையா இதாகும். ஹெலிகாப்டர் ஓத்தாச்சுங்க. ஹெலிகாப்டர் எப்படி நல்ல சாப்பிட்டியா? வாங்க போவோம். ஒன்றா எடுத்துன்னு வேண்டியதான், அவரை வழியே இல்லை. ஒன்றா எடுத்துன்னு போவோம். ஃபஸ்ட்டு என்ன எடுத்துகிட்டு போகலாம்? கேஸ்லின் எடுத்துகிட்டு போகலாங்க. ஐயோ கேசோலின் சில டைம்ஸ் பார்த்தா இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா கிரானைட்டாட்ட வெட்டிக்குது டொமில்ட்டு. உசுரே இல்லை எனக்குலாம். இது ஓப்பன் பண்ணி இஷ்டம்னா ஒரு பக்கத்துலேயே இருக்குங்க. போடா போய்டும். வாங்க போ ஃபுல் பண்ணு. அப்படியே பார்க்குறவங்க லைக்கை போட்டு பாருங்க. இது ஃபஸ்ட்டு வீடியோ. லைக்கை போடுங்க. நல்லா அழுவேன் கைஸ், ப்ளீஸ் கைஸில் போட்டுக்கேன். என்ன பண்ணுற ஏப்பா? கீழே போடு, திரும்பிலாம் மேலே வராது. அதெல்லாம் அப்புடி ஏ இங்கே இருக்குடா. என்ன நானே திட்டிக்கிறது. அசிங்கமாக போச்சு. அதான் இங்கே இருக்குது, எதுக்கு பக்கத்துலேயே இருக்குது, தேவையில்லாத வேலை. மேல் அப்போ போட்டாச்சு. டப் டேப் அடுத்து சாவி வச்சு ஆன் பண்ணிட்டு அதுவே சந்தோஷமாக இருக்குதுங்க. இன்னும் 2வது ஹெலிகாப்டர் எஸ்கேப்பு ஒரு தடவை பண்ணியிருக்கேன். அதான் விளையாண்டே ரொம்ப நாள் ஆகுதுன்னு சொல்கிறேன்ல, ஒரே ஒரு தடவை தான் ஹெலிகாப்டர் எஸ்கேப் பண்ணியிருக்கேன். மொட்டை சொட்டை பயந்துக்கோ பாய். எல்லோரும் மொட்டையும் கூட இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணுறா. என்னங்க பக் வச்சா? சில டைம்ஸ்லாம் இந்த ஹெலிகாப்டர் அப்படி தும்மின்னு விழுந்துருந்துங்க, பயமாகுது.
சூப்பர் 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 சூப்பர். மாட்டேன் எப்படி பார்க்குற ஜாலியாக இருக்கிறியா சந்தோஷமா இருக்கியா? பாய் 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 பாய். த எண்ட். அடி போடு. ஓகே பாய். வரட்டாமாமே.